போட் நெக்கோட பேட்டர்ன் எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். அதில் வந்து நமக்கு எவ்வளோ லென்த்து நம்மளுடைய ரெடி அளவு எவ்வளோ லென்த் வேணுன்றது பார்த்துக்கலாம். என்னோடய ரெடி அளவு வந்து 14.5. ஸோ இங்கே 14.5லேருந்து கீழே வந்து ஆல்ரெடி ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் போட்டிருக்கேன். நான் வந்து சீமுக்கெலாம் இன்னும் விடலை. இப்போ என்னென்னா போட் நெக்குன்றதுனால நம்ம பேக்கில் ஹூக் வைக்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் நம்ம ஹூக் கை தைக்கிறதுக்காக ஒரு 1/4 இன்ச்லேருந்து 1/2 இன்ச்சு நீங்கள் எவ்வளோ உங்களுக்கு தேவையோ அந்தளவுக்கு நீங்கள் அதில் ஃப்ரண்ட்டில் இடம் விட்டுடுங்க. இதுக்கப்புறம் நம்ம எல்லாத்தையும் மார்க் பண்ணுவோம். இப்போது நார்மலாகவே வந்து ஒரு 2.5 இன்ச்சஸ் நெக் வைத்து எடுத்துக்கலாம். இது வந்து ஸ்டாண்டர்டு. ஏன்னா போட் நெக்கில் வந்து நம்ம ஸ்லோப் கொடுக்க போகிறோம். அது எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இந்த 2.5 வந்து ஒரு ஸ்டாண்டர்ட் மெஷர்மெண்ட்டில் வச்சுக்கலாம். இப்போது நம்ம போட போகிறதுல ஷோல்டர் வந்து 14.5, அதை டிவைடட் 2 பண்ணோன்னா 7.25 இன்ச்சஸ் வருது. ஸோ இங்கேருந்து 7.25 இன்ச்சஸ்க்கு நம்ம முதல்ல ஷோல்டர் மார்க் பண்ணிடுவோம். இதிலேருந்து 1 இன்ச்சு ஸ்லோப், இந்த 1 இன்ச்சு ஸ்லோப்பை இந்த 2.5 நெக் வித்லேருந்து ஸ்லாண்டிக்காக வரைஞ்சிருவோம். ஓகே, இப்போ வந்து நமக்கு எந்த அளவுக்கு ஷோல்டர் வேணுன்றது நம்ம நெக்கோட டெப்த்தை வச்சு தான் நம்ம இதை வந்து மெஷர் பண்ணுவோம். எனக்கு நெக்கோட டெப்த்து வந்து நான் பேக்கில் வந்து 3 இன்ச்சஸ் வைக்க போகிறேன். அப்போ 1 இன்ச்சஸ்க்கு வந்து ஃபுல்லாக அப்படியே எடுத்துக்கணும். ஷோல்டர் 7.25, 2 இன்ச்சஸ்க்கு 7 இன்ச்சஸ், 3 இன்ச்சஸ்க்கு 6.75 இன்ச்சஸ் வருது. ஸோ 1 இன்ச்சு நெக்குக்கு ஃபுல்லாக வைக்கணும். 2 இன்ச்சஸ்க்கு 1/4, 3 இன்ச்சஸ்க்கு இன்னும் 1/4 இன்ச்சு கம்மி பண்ணேன்னா எனக்கு வர்றது வந்து 6.75 இன்ச்சஸ் வருது. இங்கே எவ்வளவு 6.75 இன்ச்சஸ், அதுக்கு நேராக வந்து நம்ம மார்க்கிங் பண்ணிடுவோம். இப்போது இந்த ஸ்லோப்பில் இருந்து தான் நம்ம வந்து ஆர்ம் டெப்த் எல்லாமே மார்க் பண்ண போகிறோம். இப்போது எனக்கு வந்து இதில் வந்து ரெடி அளவு இருக்குது. ஷோல்டர் ஸ்லீவ் அட்டாச்மெண்ட்டுக்கு வந்து நம்ம தனியாக கொடுக்க போகிறோம். ஸோ எனக்கு ஷோல்டர் எந்த அளவுக்கு வேணும் அப்படிங்கிறத வச்சுட்டு மீதி இருக்கிற எல்லாத்தையும் வந்து நம்ம நெக் வித்தாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம். நான் வந்து எனக்கு ஷோல்டர் வந்து 2.25 வைக்கிறேன். அப்போது 4 இன்ச்சஸ் வந்து நெக்கோட வித் வருது. அப்போது நான் 4 இன்ச்சஸ் நெக் வித்து 2.25 ஷோல்டர் எடுத்துருக்கேன். இப்போது இதிலேருந்து எனக்கு எத்தனை இன்ச்சஸ் நெக்கு வேணும்? 3 இன்ச்சஸ் நெக்கு வேணும். எப்பொழுதுமே என்ன பண்ணுவோம்னா மேலே இருக்கிறத விட கீழே வந்து கொஞ்சம் அகலம் அதிகமாக வைப்போம். ஒரு 3, 3.25 அப்படிலாம் வைக்கிறோன்னா இதை நம்ம அதிகப்படுத்திக்கலாம். இப்போ நான் ஆல்ரெடி இங்கே 4 தான் வச்சுருக்கேன். வேணும்னா ஒரு 1/4 இன்ச்சு பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம இங்கேருந்து கொஞ்சம் ஆமோலாம் வரைஞ்சிட்ட பிறகு இதுவும் வெளியே வந்துட்டோன்னா நமக்கு இந்த ஷோல்டர் பார்ட் வந்து ரொம்ப கம்மியாகிடும். ஸோ அதனால் ஒரு 3.75 இன்ச்சஸ் வந்து நம்ம நெக்கு வித்து வைக்கும்போது கீழே வந்து ஒரு 4 இல்லைனா 4.25 இன்ச்சஸ் நம்ம கொஞ்சம் அகலப்படுத்திக்கலாம். இப்போ எனக்கு ஆல்ரெடி 4 இருக்குது. நான் 4 வேணாலும் வச்சுக்கலாம். இல்லை அப்படின்னாக்கா 4.25 வச்சுக்கலாம். இந்த 4க்கு மேலே போச்சுன்னா எவ்வளோ நீங்கள் எடுக்கிறீங்களோ அதே அளவு நீங்கள் உள்ளே தான் வரணும். உள்பக்கம் 1/2 இன்ச்சு கம்மி பண்ணி வரையணும். ஏன்னா இங்கே நமக்கு பேக்கில் இந்த ஷோல்டர்லேருந்து பாடி ஸ்லீவ் அட்டாச்மெண்ட்டுக்கும் நெக்குக்கும் நடுவில் பாடியில் துணி தேவை. நான் 3 இன்ச்சஸ்ஸு வித்து வந்து மேலே 4 இன்ச்சஸ் நெக்கோட வித்து கீழே வந்து 4.25 இன்ச்சஸ் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம பண்ண போகிறது ஆர்ம் லைனு, ஆர்ம் டெப்த்து வரைய போகிறோம். ஆர்ம் டெப்த்தோட ஃபார்முலா என்னென்னா செஸ்ட்டு பை 6, செஸ்ட்டு 39/6, அப்போது 6.5 வருது. ஸோ நான் என்ன பண்ணுறேன், இப்போது இந்த 6.5ன்றது ஸ்டாண்டர்ட் மெஷர்மெண்ட்டுன்னு சொல்ல முடியாது. ஒரு இடத்துக்கு ஏற்ற மாதிரி இது சேஞ்சஸ் ஆகும். ஏன்னா இப்போ நான் பேக் நெக்கு வந்து டெப்த் அதிகமாக வைக்கிறேன்னா ஷோல்டர் வந்து இன்னும் கம்மியாகிடும். அப்போது இந்த அகலம் குறைஞ்சி இந்த உயரம் குறைஞ்சி அகலம் அதிகமாகும். அப்போ என்னென்னா நமக்கு வந்து மெஷர்மெண்ட் பண்ணுறதுல அதிகமாகவும் வரலாம் கம்மியாகவும் வரலாம். நமக்கு எவ்வளோ அதிகமாக வருதோ
அந்த இன்ச்சஸை கம்மி பண்ணிக்கணும். நமக்கு எவ்வளோ கம்மியாக வருதோ அதை அதிகப்படுத்தி வச்சோன்னா நமக்கு தேவையான அளவு கரெக்டாக வந்துடும். இப்போ இதில் நான் எவ்வளோனா 6.5 இருக்குது. ஸோ இங்கே 6.5 இன்ச்சஸ் 6.5 இன்ச்சஸ்க்கு மார்க் பண்ணியாச்சு. மேலே இருக்க அதே அகலம் கீழே இருக்கான்னு பார்த்துட்டு இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா இந்த 6.5ல் பாதி மார்க் பண்ணியாச்சு. எப்போவுமே நம்ம என்ன பண்ணுவோன்னா நார்மல் ப்ளவுஸில் த்ரீ-டாட் ப்ளவுஸில் ஃப்ரண்ட்டுக்கு மட்டும்தான் நம்ம இந்த உள் வளைவு கொடுப்போம். இது என்னென்னா இந்த பேக் சைடில் ஃபுல்லாகவுமே கிளாத்து தான் இருக்கும். நம்ம வேறு எதனா டிசைன் வைக்கிறோன்னா இந்த இடத்துல மட்டும்தான் டிசைன் வரும். ஸோ இங்கே நிறைய பார்ட் வந்து கிளாத்தோடு தான் இருக்க போகுது. அதனால் நமக்கு தேவையானது அந்த ஷேப் வந்து நம்ம கரெக்டாக கொடுக்கணும். ஸோ அதனால் என்ன பண்ணுறேன், இங்கேருந்து நான் ஒரு 1/2 இன்ச் நான் வந்து உள்ளே கொடுக்குறேன். 1/2 இன்ச் உள்ளே வரைஞ்சிட்டு, அதாவது இது வந்து இந்த எல் ஷேப் மீட் பண்ணுற இடம், ஓகேங்களா. ஆர்ம் டெப்த் வந்து மீட் பண்ணுற பாயிண்ட்டு இங்கேருந்து இதுதான். இது வந்து செஸ்ட் லைன். இது வந்து செஸ்ட் லைன், இது வந்து ஆர்மோட டெப்த் லைன். இதுதான் சென்டர் பாயிண்ட்டு. இதுலேருந்து ஒரு 1/2 இன்ச் உள்ள தள்ளி வச்சுருக்கேன். ஸோ இதிலேருந்து என்ன பண்ணுவோன்னா நம்ம ஒரு 1 இன்ச் மார்க் பண்ணிக்கலாம். ஒன் இன்ச் மார்க் பண்ணியாச்சு. அப்போது அந்த ஃப்ரெஞ்ச் கர்வ் வச்சு நம்ம ஜாயின் பண்ணிக்குவோம். இப்போது ஷோல்டர் டு மிட் பாயிண்ட் வந்து இந்த ஆர்மோட இன்டேக் இதை வந்து நம்ம மார்க் பண்ணிட்டோம். செஸ்ட்டு 39/4. இப்போ வந்து செஸ்ட் லைன் மார்க் பண்ணணும். (39/4) எவ்வளோ வருதுன்னா 9.75 வருது. 9.75. இப்போது ½ இன்ச்சு ஸ்டிச்சிங் போயிட்டு .25 சரியாகவே வருது. ஸோ இதை வச்சுக்கலாம். இப்போ இதிலேருந்து ஈஸுக்கு ஒரு ½ இன்ச்சு வேணும்னா நீங்கள் எக்ஸஸாக வச்சுக்கலாம். அப்படி இல்லைனா 1.5 இன்ச்சஸ் வந்து நம்ம சீமுக்காக விடுறோம். இது வந்து பேக் பார்ட்டோடது. இப்போ இதிலேருந்து கீழே வந்து 34 வேஸ்ட்டோட வித்து 34/4 போட்டோம்னாக்கா 8.5 வருது. எப்போவுமே நார்மலாக டாட்டுக்காக ஒரு 1 இன்ச்சு, சீமுக்கு 1.5 இன்ச்சஸ், டாட் 1 இன்ச், சீம் 1.5 இன்ச்சஸ். ஸோ இது இப்படி பண்ணிக்கணும். இது வந்து நம்ம லீஸுக்காக ஒரு ½ இன்ச்சு எனக்கு கொஞ்சம் லூஸாக வேணும் அப்படின்னு நினச்சோன்னா ஒரு ½ இன்ச்சு விட்டுக்கலாம். டாட் வந்து எப்பொழுதுமே இங்கேருந்து 3.5 பண்ணுவோம். அப்படி இல்லாமல் இந்த 8.5 இருக்கு இல்லைங்களா,
இதில் பாதி கூட வச்சுக்கலாம். இங்கேருந்து ஒரு 3 இன்ச்சஸ் மாதிரி பண்ணிக்கலாம், இல்லைனா 3.5. நம்ம இந்த இடத்துல வந்து இது போட் நெக்குன்றதுனால மேலே சின்ன நெக் வந்து இதுக்கு கீழே நம்ம வேறு ஏதாச்சும் ஷேப் கொடுப்போம். ஸோ அதில் வந்து இது எந்த அளவுக்கு தேவையோ, ஹைட்டாக வேணுமோ கம்மியாக வேணுமோ நம்ம அதுக்கு ஏற்ற மாதிரி வச்சுக்கலாம். இப்போ போட் நெக்குக்கு வந்து மேலே ஒரு நெக்கு வந்து மேலே நார்மலாக வரைஞ்சாச்சு. இப்போ இது ஃபுல்லாகவுமே கிளாத் இருக்குது. இப்போ நான் வெறும் இங்கே மேலே மட்டும் இது மட்டும்தான் பண்ண போகிறேன். இங்கே ஃபுல்லாக எனக்கு கிளாத் வேணும்னா நம்ம ஈஸ் வந்து குறைஞ்சது ஒரு 1 இன்ச்சாவது நம்ம கொடுக்கணும். ஏன்னா ஃபுல்லாகவே வந்து நம்ம உடம்புல இந்த துணி வந்து ஃபிட் ஆக போகுது. ஸோ ரொம்ப அந்தளவுக்கு எக்ஸ்பேண்ட் ஆகாது இல்லையா, அதனால் நம்ம ஒரு 1 இன்ச் எக்ஸ்ட்ராவே நம்ம ஈஸ் கொடுக்கலாம். இல்லை நான் இங்கேருந்து இந்த இடத்துல வேறு டிசைன் கொடுக்க போகிறேன் அப்படின்னா ஒரு 1/2 இன்ச்சு ஈஸ் கொடுத்துட்டோன்னா போதும். இப்போது மேலேருந்து நான் ஒரு 2.5 இன்ச்சஸ் வச்சுக்கிறேன். இங்கேருந்து ஒரு 3.5, இதிலேருந்து ஒரு 5 இன்ச்சஸ், இந்த 3.5லேருந்து இந்த பக்கம் நான் ஒரு 4 இன்ச்சஸ் வைக்கிறேன். அதாவது இந்த தேர் ஷேப் மாதிரி, அது எப்படி சொல்கிறது, இங்கே வந்து நான் ஒரு வளைவு கொடுக்குறேன். 1 சைடு மட்டும் நம்ம கொடுத்தாவே போதும். இதோட ஷேப் எப்படி வரும்னா இந்த மாதிரி மணப்பந்தல் மாதிரி இருக்குது இல்லைங்களா, இந்த மாதிரி ஷேப் இங்கே நான் போட்டிருக்கிறது, இங்கே வரைஞ்சிருக்கிறது இந்த ஷேப்பு தான் வரும். இதில் நீங்கள் வந்து அதாவது இந்த மாதிரி லீஃப் மாதிரியும் கொடுக்கலாம். இந்த ஒரு சைடு வரைஞ்சோன்னா இந்த லீஃப் ஷேப் வரும். இல்லைன்னா ரவுண்டு கொடுக்கலாம், ஹார்ட் ஷேப் கொடுக்கலாம். இதில் வந்து நம்ம நிறைய ஷேப் பண்ணலாம் இந்த இடத்துல. ஸோ இதே நம்ம ஆரி ஒர்க் போட போகிறோம்னா இதில் வந்து நம்ம நெட் ஃபிக்ஸ் பண்ணலாம். இல்லை பாட் நெக் வேணும்னா நம்ம வந்து இங்கே இந்த வளைவு வருது இல்லைங்களா, இதோடையே இங்கேருந்து நமக்கு தேவையான பாட் வரைஞ்சிக்கலாம். அப்போது நம்ம இந்த போட் நெக் வச்சு நிறையவே டிசைன் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் போட் நெக். முதல்ல என்ன பண்ணணும்னா நமக்கு தேவையான லென்த்து நான் வந்து ஃபுல் லென்த்து மேலே ஸ்டிச்சிங் 1/2 இன்ச்சு சேர்த்து வச்சுருக்கேன். இப்போ இதிலேருந்து நெக் வித் 2.5 நான் மார்க் பண்ணிவிட்டு இங்கேருந்து முதல்ல ஷோல்டர் பண்ணிவிட்டு ஃபுல் ஷோல்டர், அதுலேருந்து நெக்கு வித் 2.5, இந்த 2.5லேருந்து இங்கே 1 இன்ச்சு ஸ்லோப் கொடுத்து ஸ்லோப் வரைஞ்சாச்சு. ஸோ இப்போ வந்து எனக்கு எந்த அளவுக்கு நம்மளோட நெக்கோட டெப்த்தை பொறுத்து தான் நமக்கு ஷோல்டர் வந்து சேஞ்சஸ் வரும், கம்மியாகும். நான் 3 இன்ச்சஸ் நெக் வச்சுருக்கேன். அப்போது 1/4 இன்ச்சை கம்மி பண்ணிவிட்டு 6.75 இன்ச்சஸ் வந்து நான் ஷோல்டர் வச்சுருக்கேன். இதில் எனக்கு 2.75 இன்ச்சஸ் வந்து ஷோல்டர் போக மீதி இருக்க 4 இன்ச்சஸ் வந்து நெக்கு வித்துக்கு எடுத்திருக்கேன். கீழே வந்து 4.25 இன்ச்சஸ் வச்சு நெக்கு வந்து வரைஞ்சாச்சு. இப்போ இங்கே ஆர்ம் டெப்த்து வரையணும். ஆர்ம் டெப்த்துக்கு வந்து செஸ்ட் பை 6 ஃபார்முலா போட்டு எனக்கு வந்த ஆன்சரோட நான் இதை ட்ரா பண்ணியாச்சு. எப்போவுமே வந்து நம்ம நார்மலாக 3 டாட் ப்ளவுஸில் வந்து ஸ்ட்ரெயிட்டு கொடுப்போம். இந்த ப்ளவுஸ்க்கு வந்து நமக்கு ஷேப்புக்காக என்ன பண்ணுறோன்னா ஒரு 1/2 இன்ச்சு உள்ளே தள்ளுறோம். இதிலேருந்து இந்த ஆர்ம் டெப்த்தில் வந்து இன்டேக் வந்து நான் இதில் 1 இன்ச்சஸ் தான் கொடுக்குறேன். ஏன்னா நம்ம வந்து 3 டாட்லலாம் 1.25 இன்ச்சஸ் கொடுப்போம். இதில் வெறும் 1 இன்ச்சஸ் மட்டும் கொடுத்துருக்கேன். ஸோ இங்கே செஸ்ட் லைன் மார்க் பண்ணியாச்சு. இதை நம்ம வரைஞ்சிட்டு இப்போ அளந்து பார்க்கும்போது நமக்கு தேவையான அளவு இதில் கரெக்டாக இருக்குது. அதே மாதிரி ஒரு 1/2 இன்ச்சு வந்து நான் ஈஸுக்காக விட்டுருக்கேன். 5 இன்ச்சஸ் 0.5 இன்ச்சஸ்ஸு சீம் வந்து 1.5 இன்ச்சஸ் வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு கீழே இருந்து நம்ம வேஸ்ட்டோட வித்து 8.5 இன்ச்சஸ்ஸு. இதில் இந்த டாட்டுக்கு 1 இன்ச்சு, சீமுக்கு 1.5 இன்ச்சஸ் விட்டுட்டு இதை நம்ம மார்க் பண்ணியாச்சு. இப்போது இங்கேருந்து இந்த வேஸ்ட்டோட வித்து இருக்குது இல்லைங்களா, இதில் பாதி எடுத்து அதிலேருந்து நான் ஒரு 3 இன்ச்சஸ்க்கு டாட் மார்க் பண்ணியிருக்கேன். இப்போது மேலே போட் நெக்குக்கானது மேலே முடிஞ்சிருச்சு. இப்போ இதுக்கு கீழே எனக்கு வந்து ஒரு ஷேப் வேணும்னா இங்கேருந்து ஒரு 2.5 இன்ச்சஸ்க்கு நான் இந்த லென்த்தில் விட்டுட்டு இங்கேருந்து 4 இன்ச்சஸ்
3.5 inches. இங்கே கீழே வந்து அகலத்தில் 4 inches பண்ணி நான் ஒரு லைன் ட்ரா பண்ணிவிட்டு நான் இந்த இடத்துல கார்னரில் ஒரு வளைவு கொடுத்துருக்கேன். இது என்னென்னா இந்த ஷேப் வரும். ஓகேங்களா, இந்த பந்தல் ஷேப் மாதிரி வரும். இதில் நமக்கு நிறைய ஷேப் பண்ணலாம் இதில் இருக்க ஷேப்ஸ் வச்சு. அதே மாதிரி நான் இங்கே வந்து ஒரு 1/4 inch இல்லைனா ஒரு 1/2 inch நமக்கு எவ்வளோ தேவையோ. இது நம்ம வந்து பேக்கில் ஃப்ரண்ட்டில் நான் ஓப்பன் வைக்கல, பேக்கில் வந்து ஓப்பன் வைக்க போகிறேன் ஓகேனாக்கா இந்த 1/2 inch நம்ம விடணும். அப்படி இல்லைன்னா நம்ம விட வேண்டிய அவசியம் கிடையாது. போட் நெக்கோட பேக் பேட்டர்ன் ரெடி ஆயிடுச்சு.